ஒரு முக்கியமான நோட்டிபிகேஷன் பத்தி தான் இந்த வீடியோல நம்ம டீடைல்டா வந்து பார்க்க போறோம். சோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது எங்க இருந்து கொடுத்திருக்காங்க, இதுல என்னென்ன வேகன்சிஸ் இருக்கு அப்படின்றது வந்து நம்ம பார்க்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா ஏர்கிராஃப்ட்ல இருந்து கொடுத்திருக்காங்க. சோ இதுல என்னென்ன வேகன்சி இருக்கு அப்படின்னா கார்பெண்டர், எலக்ட்ரீஷியன், எலக்ட்ரானிக்ஸ், மெக்கானிக்ஸ், ஃபிட்டர், இந்த இடத்துல இருக்கு இல்லையா அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரேட் அப்படின்னு சொல்லிட்டு. சோ இந்த காலம்ல இருக்கிறது எல்லாமே தான் போஸ்டுடைய நேம். இன்ஃபர்மேஷன் அண்ட் கம்யூனிகேஷன் டெக்னாலஜி சிஸ்டம் மெயின்டெனன்ஸ், இன்ஸ்ட்ருமெண்ட் மெக்கானிக், மெஷினிஸ்ட் இருக்கு, மெக்கானிக் டீசல் இருக்கு, மெக்கானிக் மிஷின் டூல் மெயின்டெனன்ஸ் இருக்கு, மெக்கானிக் மோட்டார் வெஹிக்கல், வெல்டர், டெய்லர், ஷீட் மெட்டல் ஒர்க்கர், பிளம்பர், பெயிண்டர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வேகன்சி. ஓகேவா? சோ இதுல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டோட்டலா 150 போஸ்ட் வரைக்கும் காலியா இருக்கு. 150 பேரை வந்து செலக்ட் பண்ண போறாங்க. சோ எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் அப்ளை பண்ணுங்க. அது அப்ப மட்டும் தான் உங்களுக்கு வந்து வேகன்சி கிடைக்கும். பிகாஸ் இந்த மாதிரி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ்க்காக நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சோ ஒன்ஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைச்சிச்சுன்னா அதை கிராப் பண்ண ட்ரை பண்ணுங்க. இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா எவ்வளவு படிச்சிருந்தா இதுக்கு எலிஜிபிள் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. சோ எவ்வளவு படிச்சிருக்கணும்னா இப்போ கார்பெண்டர்னா அதுல இருக்க ITI கார்பெண்டர் நீங்க முடிச்சிருக்கணும். எலக்ட்ரீஷியனா அதே மாதிரி ITI முடிச்சிருக்கணும். சோ இந்த மாதிரி தான் இருக்குமே தவிர சோ கம்ப்ளீட்டா ITI முடிச்சவங்களுக்கானது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? சோ டோட்டலா 150 வேகன்சிஸ் வரைக்கும் இருக்கு. அண்ட் அதையும் தாண்டி பாத்தீங்க அப்படின்னா இன்னும் சில வேகன்சிஸும் இருக்கு. அண்ட் அந்த டீடைல்ஸும் வந்து கீழே கொடுத்திருக்காங்க, நீங்க பாத்துக்கலாம். எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ITI முடிச்சிருக்கணும். ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸும் இருக்கு, நீங்க நோட் டவுன் பண்ணிக்கோங்க. எப்படி அப்ளை பண்றதுன்னா அபிஷியலா ஆன்லைன்ல தான் நீங்க அப்ளை பண்ற மாதிரி இருக்கும். சோ அப்ளை பண்ணும்பொழுது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்க அட்டஸ்ட் பண்ணணும், லைக் உங்களோட 10th ஸ்டாண்டர்ட் ITI இருக்கட்டும், உங்களோட கேஸ்ட் சர்டிபிகேட், ஏஜ் ப்ரூஃப், அட்ரஸ் ப்ரூஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றும் அட்டாச் பண்ற மாதிரி இருக்கும். அதெல்லாம் நீங்க பாத்துக்கலாம். சோ ஒரு 30 நாள் மட்டும் தான் டைம் கொடுத்திருக்காங்க. இது ரீசெண்டா வந்ததுதான். சோ எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் அப்ளை பண்ணுங்க. பிகாஸ் இந்த மாதிரி பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் அப்ளை பண்ணுவாங்க. சோ உங்களோட நோட்டிபிகேஷன் எப்ப போகும் அப்படின்னு தெரியாது. அண்ட் எப்ப வந்து உங்களோட ஆன்லைன் அப்ளிகேஷன் சப்மிட் ஆகும்னு தெரியாது. சோ அதனால வந்து ரேண்டமா எடுத்தாங்க அப்படின்னாலும் கஷ்டம். சோ அதனால என்ன பண்ணுங்க அப்படின்னா நீங்க எப்ப இந்த வீடியோ பாக்குறீங்களோ உடனே உங்களுக்கு இதுக்கான ஜாப் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அப்ளை பண்ணிருங்க. செலக்ஷன் ப்ரொசீஜரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு ரிட்டன் எக்ஸாமினேஷன் நடக்கும், அதுக்கப்புறம் இன்டர்வியூ நடக்கும். ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க உங்களோட அப்ளிகேஷன் வந்து ஷார்ட் லிஸ்ட் ஆவீங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒரு எக்ஸாம் நடக்கும், அடுத்து இன்டர்வியூ. அண்ட் ஹாஸ்டல்ஸும் இருக்கு, ஹாஸ்டல் பத்தின டீடைல்ஸும் கொடுத்துருக்காங்க, நீங்க நோட் டவுன் பண்ணிக்கலாம். ஆஃப்லைன் அப்ளிகேஷன்ஸ்லாம் எக்ஸப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ ஆன்லைன் மட்டும் தான், அதுக்கான வெப்சைட்டும் இருக்கு. இந்த PDF நீங்க படிக்கிறதுக்காக கோத்ரூ பண்றதுக்காக டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருவோம். ஸோ டவுன்லோட் பண்ணி பாத்துக்கோங்க. ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான ஆப்பர்ச்சுனிட்டிஸா இருக்கட்டும், இன்னும் நிறைய வீடியோஸ், இம்பார்ட்டன்ட் வீடியோஸ் எல்லாத்தையும் நாங்க உங்களுக்காக போஸ்ட் பண்றோம். ஸோ மறக்காம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ கைஸ்.